நேத்து தவளை தன்வாயால் கடும் டாஸ்க்ல வந்துட்டு விஜய் வர்மா விஷ்ணுவை பற்றி ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருப்பாரு. அதாவது விஷ்ணு வந்துட்டு செகண்ட் வீக்கில் பூர்ணிமா பற்றி இவெல்லாம் ஒரு பொண்ணாடா, இவளெல்லாம் யார் கல்யாணம் பண்ணிக்குவா, எப்படி ஒரு வீட்டில் போய் வாழ போகிறா அப்படிலாம் வந்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு விஜய் வர்மா சொல்லியிருப்பாரு. பர்சனலி எனக்கு அது பிடிக்கல. ஏன்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்த உடனே எல்லாருமே எல்லாரை பற்றியும் கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசியிருப்பாங்க. அப்புறம் நம்மளோட ஒப்பீனியன்ஸ் சேஞ்ச் ஆகும். நமக்கே ஒருத்தர் பிகினிங்கில் பிடிக்காது, அதுக்கப்புறம் நமக்கு அவங்கள பிடிக்க ஆரம்பிக்கும். பிடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்மளோட இதை மைண்டை மாற்றுவோம். ஸோ அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம். பட் இப்போவும் விஷ்ணுவை வந்து பூர்ணிமா விட்டுட்டு அர்ச்சனா கூட போய் பேசிகிட்டு இருக்கிறதுனால பூர்ணிமாவுக்கு வந்து அது ரொம்பவே ஹர்ட் ஆகிருக்கும். ஸோ பூர்ணிமா வந்து அது எல்லாமே நினச்சிட்டு அதுக்கப்புறம் மணி வந்து அவங்க ஒரு வேர்டு சொன்னாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து பூர்ணிமா வந்து ரொம்ப ஹர்ட் ஆகிருப்பாங்க. அதை பற்றி இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு அவங்களை டிவியில் அழுதுட்டுருப்பாங்க. பூர்ணிமா ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அது வந்து மாயா கன்சோல் பண்ணுறதை பார்க்கும்போது நிஜமாக வந்து நல்ல ஃப்ரெண்ட் இல்லாத யாருமே ஜெலஸாக ஃபீல் பண்ணுவாங்க. லக்கீலி எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏன்னா நீங்கள் நிறைய பேர் கப்பு வாங்கிட்டு போகலாம், அந்த கப்பு அந்த மணியும் கிடச்ச அன்றைக்கி மட்டும்தான் அந்த ஃபேம். நீங்கள் அதை வச்சு ஒன்றுமே பெருசாக சம்பாதிக்க போகிறது கிடையாது. பட் இந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சா உங்களுக்கு லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். உடனே அதை வந்து இப்போ ரொம்ப அக்லி கமெண்ட்ஸ் போடுவாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம அழும்போது அழாதமான்னு சொல்லி ஒரு ஹக் கொடுத்து ஒரு வார்மாக ஃபீல் பண்ண வைக்கிற ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறது நிஜமாக பெரிய விஷயந்தான். பூர்ணிமா நீங்கள் தான் இதில் வந்து பெருசாக சம்பாதிச்சுட்டு போகிறீங்க இந்த வீட்டில் இருந்து. ஸோ அதை தான் உங்களை நான் சொல்லணும்னு நினச்சேன். விக்ரம்க்கு அதே மாதிரி தான் அக்ஷயாவோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிருக்கு. ஸோ அக்ஷயா போயிட்டாங்க, இருந்தாலும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ட்ரூன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.